நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது இயற்கை டீ. இயற்கையாக அற்புதமாக தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய மூலிகை குடிநீர். இன்றைக்கி ஆயுசு நூறு பயிற்சி கோயம்புத்தூரில் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பயிற்சியில் கலந்து கொண்ட நபர்களுக்காக மூலிகை டீ தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தாமரைப்பூ, அதன் பிறகு ஆவாரம்பூ, இதுபோல் சேர்ந்திருக்கக்கூடிய 20 மூலிகைகளினுடைய அற்புத கலவையில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இயற்கை டீ நீங்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இதில் நாட்டு சர்க்கரை தயார் செஞ்சு நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்து டீ சாப்பிடலாம். நாட்டு சர்க்கரை இல்லாமலும் நம்ம டீ சாப்பிடலாம். தண்ணீரோட இந்த மூலிகை இலைகளை கலந்து நல்லபடியாக கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு அதன் பிறகு வடிகட்டி ஆற வச்சு ஆறிய பிறகு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப சக்தி மிகுந்ததாக இருக்கும். நாட்டு சக்கரை அப்படிங்கிறது 100% இயற்கை உணவு இல்லை. உங்களுக்கு தேவை அப்படின்னா நாட்டு சக்கரை நீங்கள் எடுத்துக்கலாம். இயற்கை டீ வகை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்ல ஆவி கமல கமல, மனம் கமல கமல, மிகப்பிரமாதமான ஒரு அற்புதமான காலை நேர டீ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்கள் வீடுகள்லையும் பால் இல்லாமல் இனிமேல் டீ தயார் செய்யுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் பால் கொடுக்காமல் இதுபோல் டீ கொடுக்குறது ரொம்ப நல்லது. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக சூடு குறைஞ்சதுக்கப்புறம் தேன் சேர்த்து கொஞ்சம் லெமன் சேர்த்து கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒரு அற்புதமான ஆகச்சிறந்த பானம். இந்த பானம் நீங்கள் எல்லோரும் மிக அற்புதமாக வீடுகளில் இனிமேல் உங்கள் பிள்ளைங்களுக்கு இது போல் தயார் செஞ்சு கொடுங்க. பால் ஊற்றுறது இறந்தவர்களுக்கு தான் பால் ஊற்றுவாங்க. நமக்கு நாமளே பால் ஊற்றிக்க கூடாது. பால் இல்லாமல் டீ தயார் பண்ணலாம். க்ரீன் டீ தயார் பண்ணலாம். கொய்யா இலையில் டீ, பப்பாளி இலையில் டீ, நெல்லிக்காய் இலையில் டீ, வேப்பமர பட்டையில் டீ தயார் பண்ணலாம். மாதுளம்பழ தோலில் டீ தயார் பண்ண முடியும். நிறைய மூலிகைகள் இருக்குது, டீ தயார் பண்ண முடியும். சீரகத்தில் டீ தயார் பண்ணலாம். இப்போ லெமன் கொண்டு வர்றாங்க. லெமன் சாறு புழிஞ்சு இப்போ அதில் விட போகிறாங்க. லெமன் சாறு அதில் விடும் பொழுது சுவைத்தன்மையும் கூடும். நம்மளோட ஆரோக்கியத்தன்மையை அதிகப்படுத்துறதுக்கு, உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புகளை குறைக்கிறதுக்கு பயன்படக்கூடிய அற்புதம் தான் இந்த எலுமிச்சை நமக்கு செய்யும். இதுபோல் டீ வகைகள் நீங்கள் தயார் செஞ்சு சாப்பிடும் பொழுது உங்களுடைய ஆரோக்கியமும் மேலோங்கும். ஏற்கனவே பால், டீ, காஃபியெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, அதிலேருந்து நீங்கள் விடுதலை ஆகிறதுக்கும் இது உங்களுக்கு ரொம்ப உதவி செய்யும். க்ரீன் டீ சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய இயற்கை டீ இருக்குது. பக்கத்தில் உள்ள இயற்கை அங்காடிகளுக்கு தேடி கண்டுபிடிச்சி டீ சாப்பிட ஆரம்பிங்க. நம்ம நேரடி பயிற்சிகளுக்கு வாங்க. உணவுலேருந்து ரொம்ப எளிமையாக விடுதலை ஆறுவீங்க. நேரடி பயிற்சிகள் நடக்கிறது. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தகவல் இருக்குது. உடனடியாக தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. அடுத்த பயிற்சி ஆகஸ்ட் மாதம் மலேசியாவில் ஜொகூர்பாரில் குழாயில் ப்ரோக்ராம் நடக்குது. சிங்கப்பூருக்கு ரொம்ப பக்கம், ஒரு சின்ன பாலம் தான், வந்துடலாம். சிங்கப்பூர் மலேசியா மக்களுக்காக அற்புத பயிற்சி நடக்குது. நேரில் வந்து கலந்துக்கங்க. இந்தியாவிலையும் கோயம்புத்தூர், சென்னையில் பயிற்சி உண்டு. வாங்க.